ஓம் சரவண பவாய நமக. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேளா, மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளி ஈர்க்கொளும் தங்க ரூபன் மன்னா, குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும் என் திறத்தால் நான் இறப்பதற்கும் என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும் என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும் என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும் என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும் மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும் வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும் இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்பு அடைவதற்கும் வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும் பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பதற்கும் இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கே நான் யார்? எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? என் நெஞ்சக் கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசிய செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே, உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தோனே, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேளால் கண்டவனே, அரசனாக விளங்கிய தசா பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனது கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியையுடைய சிவபெருமானுக்கு குருராஜனே, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயலூரின் அரசனே, பிரம்மன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே, உங்களை வணங்குகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.